ஸ்தோத்திர பலிகள். பரலோக பிதாவே இறைவா ஸ்தோத்திரம். பரிசுத்த தந்தையே ஸ்தோத்திரம். பிதா தலைவா ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். பிதா பிதாவானவரே ஸ்தோத்திரம். பிதாவாகிய சர்வேஸ்வரா ஸ்தோத்திரம். சர்வவல்ல சர்வேஸ்வரா ஸ்தோத்திரம். மகிமையானவரே ஸ்தோத்திரம். மகத்துவமானவரே ஸ்தோத்திரம். மாட்சிமையானவரே ஸ்தோத்திரம். மகிழ்ச்சியானவரே ஸ்தோத்திரம். மூவொரு இறைவா ஸ்தோத்திரம். உலகின் ஒரே தேவனே ஸ்தோத்திரம். உத்தம தேவனே ஸ்தோத்திரம். உயர்ந்த தேவனே ஸ்தோத்திரம். ஒப்பற்ற தேவனே ஸ்தோத்திரம். மற்றற்ற தேவனே ஸ்தோத்திரம். நிகரற்ற தேவனே ஸ்தோத்திரம். நிலையான தேவனே ஸ்தோத்திரம். அன்றும் இன்றும் என்றும் வாழ்பவரே ஸ்தோத்திரம். அன்றும் இன்றும் நிலைப்பவரே ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் முற்றவரே ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் முற்றவரே ஸ்தோத்திரம். முதலும் முடிவுமானவரே ஸ்தோத்திரம். முதலும் முடிவும் மற்றவரே ஸ்தோத்திரம். முதற்பேரானவரே ஸ்தோத்திரம். முதன்மையானவரே ஸ்தோத்திரம். முப்பெரும் இறைவா ஸ்தோத்திரம். உலகையும் படைத்தவரே ஸ்தோத்திரம். உலக அரசரே ஸ்தோத்திரம். உலகையும் காப்பவரே ஸ்தோத்திரம். உலகையும் அரசாள்பவரே ஸ்தோத்திரம். உலக அதிபதியே ஸ்தோத்திரம். அனைத்திற்கும் அதிபதியே ஸ்தோத்திரம். அனைத்துலக தேவனே ஸ்தோத்திரம். அனைத்தையும் ஆள்பவரே ஸ்தோத்திரம். விண்ணையும் மண்ணையும் படைத்தவரே ஸ்தோத்திரம். விண்ணை ஆள்பவரே ஸ்தோத்திரம். விண்ணுலக அரசரே ஸ்தோத்திரம். மண்ணுலகின் மகிமையே ஸ்தோத்திரம். மண்ணுலகின் மாட்சிமையே ஸ்தோத்திரம். மண்ணுலகின் மகத்துவமே ஸ்தோத்திரம். மண்ணுலகின் பேரொளியே ஸ்தோத்திரம். பேரொளியின் இருப்பிடமே ஸ்தோத்திரம். பேரொளியின் பிரகாசமே ஸ்தோத்திரம். காண முடியாத பேரொளியே ஸ்தோத்திரம். எம்மை காண்பவரே ஸ்தோத்திரம். காண முடியாத ஒளியில் வாழ்பவரே ஸ்தோத்திரம். கண்கள் மகிழ செய்பவரே ஸ்தோத்திரம். வல்லமையின் வல்லமையே ஸ்தோத்திரம். வல்லமையே உருவானவரே ஸ்தோத்திரம். வல்லமையே தேவனே ஸ்தோத்திரம். வார்த்தை வல்லமையானவரே ஸ்தோத்திரம். வார்த்தை மனு உருவானவரே ஸ்தோத்திரம். என்றும் வாழ்பவரே ஸ்தோத்திரம். வார்த்தையால் வானம் பூமி படைத்தவரே ஸ்தோத்திரம். வாக்கு மாறா வல்ல தேவனே ஸ்தோத்திரம். பரலோக தந்தையே ஸ்தோத்திரம். பரிசுத்த தந்தையே ஸ்தோத்திரம். பரிசுத்தமாகவே இருப்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தால் நிறைபவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தால் நிறைந்திருப்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் இருப்பிடமே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் பிறப்பிடமே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தில் வல்லவரே ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தமானவரே ஸ்தோத்திரம். முழுமையான பரிசுத்தமே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் அரணே ஸ்தோத்திரம். பரிசுத்தமான அன்பரே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். அருளின் தந்தையே ஸ்தோத்திரம். அருளான தேவனே ஸ்தோத்திரம். அருளின் ஆறுதலே ஸ்தோத்திரம். அருளில் முழுமையானவரே ஸ்தோத்திரம். முற்றிலும் அருளானவரே ஸ்தோத்திரம். முற்றிலும் முடிக்க வல்லவரே ஸ்தோத்திரம். முழுமையான என் தேவனே ஸ்தோத்திரம். முதன்மையான இறை அரசே ஸ்தோத்திரம். உயிரோடு வாழ்பவரே ஸ்தோத்திரம். உயிரினங்களை உருவாக்கியவரே ஸ்தோத்திரம். உயிரினங்களின் உயிரானவரே ஸ்தோத்திரம். உயிரின் ஆற்றலானவரே ஸ்தோத்திரம். அனைத்தையும் ஆற்றலுடன் நடத்துபவரே ஸ்தோத்திரம். அனைத்தையும் ஆற்ற வல்லவரே ஸ்தோத்திரம். அகிலத்தையும் படைத்தவரே ஸ்தோத்திரம். அகிலத்தை ஆள்பவரே ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களை படைத்தவரே ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களை ஆள்பவரே ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களை அறிபவரே ஸ்தோத்திரம். அண்ட சராசரங்களை பெயரிட்டு அழைப்பவரே ஸ்தோத்திரம். அனைத்தையும் அதிகாரத்துடன் நடத்துபவரே ஸ்தோத்திரம். அனைத்திற்கும் அதிகார தேவனே ஸ்தோத்திரம். அனைத்திற்கும் கட்டளையிட வல்லவரே ஸ்தோத்திரம். அனைத்தையும் தன் கட்டளைக்குள் வைத்திருப்பவரே ஸ்தோத்திரம். அனைத்தையும் தன் எல்லையில் நடத்த
வெளிப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். அனைத்திலும் சர்வ சக்தியானவரே ஸ்தோத்திரம். சர்வ சக்தியின் வல்லமையே ஸ்தோத்திரம். சர்வத்தையும் படைத்தவரே ஸ்தோத்திரம். சர்வலோக அதிபதியே ஸ்தோத்திரம். சர்வத்துக்கும் மேலானவரே ஸ்தோத்திரம். சர்வலோகத்துக்கும் மேன்மையானவரே ஸ்தோத்திரம். சர்வலோகத்துக்கும் தந்தையே ஸ்தோத்திரம். மகிமையின் பெட்டகமே ஸ்தோத்திரம். மாட்சியின் இருப்பிடமே ஸ்தோத்திரம். தூயகத்தின் பிறப்பிடமே ஸ்தோத்திரம். தூயகத்தின் இருப்பிடமே ஸ்தோத்திரம். மாசு மறுவற்றவரே ஸ்தோத்திரம். மாசற்ற ஒளியே ஸ்தோத்திரம். நெருப்பானவரே ஸ்தோத்திரம். நெருப்பில் வெளிப்படுபவரே ஸ்தோத்திரம். அக்கினியானவரே ஸ்தோத்திரம். குளிர்ச்சியானவரே ஸ்தோத்திரம். சூரியனை படைத்தவரே ஸ்தோத்திரம். 1000 சூரியனின் ஒளியானவரே ஸ்தோத்திரம். ஒளியின் பிரகாசமானவரே ஸ்தோத்திரம். மின்னலாக வருபவரே ஸ்தோத்திரம். மேகத்திற்குள் வாழ்பவரே ஸ்தோத்திரம். நீரினை மேகத்திற்குள் பொதிந்தவரே ஸ்தோத்திரம். உயர்ந்த இருப்பிடமே ஸ்தோத்திரம். உயர்ந்த இருப்பிடத்தில் வாழ்பவரே ஸ்தோத்திரம். உயர்ந்த இருப்பிடத்தை கொண்டவரே ஸ்தோத்திரம். உயர்ந்த ஸ்தானத்தை வகிப்பவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றிற்கும் மேலானவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றிற்கும் தலையானவரே ஸ்தோத்திரம். முதற் பொருளானவரே ஸ்தோத்திரம். முதன்மையான கடவுளே ஸ்தோத்திரம். முழு பொருளானவரே ஸ்தோத்திரம். முழு பொருளின் நிறைவானவரே ஸ்தோத்திரம். எங்கும் நிறைபவரே ஸ்தோத்திரம். எதிலும் நிறைபவரே ஸ்தோத்திரம். எங்கும் காணப்படுபவரே ஸ்தோத்திரம். எதிலும் காட்சி அளிப்பவரே ஸ்தோத்திரம். சுடரான என் தேவனே ஸ்தோத்திரம். அணையாத மெய்யான சுடரானவரே ஸ்தோத்திரம். பிரகாசமான சுடரே ஸ்தோத்திரம். சுடரின் ஒளியே ஸ்தோத்திரம். சத்திய ஒளியே ஸ்தோத்திரம். முற்றிலும் ஒளியானவரே ஸ்தோத்திரம். ஒளியை உடலாக கொண்டவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தமான ஒளியே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் நிறைவே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் மகிமையே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் மாட்சிமையே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் மகத்துவமே ஸ்தோத்திரம். மறைபொருளானவரே ஸ்தோத்திரம். படைப்பு அனைத்திலும் தன்னை வெளிப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். உண்மையானவரே ஸ்தோத்திரம். அற்புதமானவரே ஸ்தோத்திரம். அதிசயமானவரே ஸ்தோத்திரம். ஆச்சரியமானவரே ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்பவரே ஸ்தோத்திரம். அதிசயங்களை வெளிப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். அதிசயங்களின் வெளிப்பாடே ஸ்தோத்திரம். ஆராய முடியா ஆற்றலே ஸ்தோத்திரம். ஆராய முடியா அற்புதமானவரே ஸ்தோத்திரம். அறிவு கெட்டா மறைபொருளானவரே ஸ்தோத்திரம். அறிவு கடங்கா அதிசயமே ஸ்தோத்திரம். புலனு கெட்டா பொக்கிஷமே ஸ்தோத்திரம். ரட்சணிய கேடகமான தேவனே ஸ்தோத்திரம். விசுவாசத்தின் வெளிப்பாடே ஸ்தோத்திரம். பாருலகை படைத்தவரே ஸ்தோத்திரம். பாருலகின் பரம்பொருளே ஸ்தோத்திரம். படைப்பின் ஆற்றலே ஸ்தோத்திரம். படைப்பின் சிகரமே ஸ்தோத்திரம். படைப்பின் நாயகனே ஸ்தோத்திரம். படைப்பின் பரம ரகசியமே ஸ்தோத்திரம். படைப்பின் வல்லலே ஸ்தோத்திரம். படைப்பின் பரிசுத்தமே ஸ்தோத்திரம். மண் உலகை படைத்தவரே ஸ்தோத்திரம். மண் உலகின் மீட்பரே ஸ்தோத்திரம். ஆழ்கடலானவரே ஸ்தோத்திரம். கடலின் அலைகளை ஆள்பவரே ஸ்தோத்திரம். இரைச்சலை ஆள்பவரே ஸ்தோத்திரம். கடலின் எல்லையை ஆள்பவரே ஸ்தோத்திரம். ஆழ்கடலின் அமைதியானவரே ஸ்தோத்திரம். கடலின் உயிரினங்களை படைத்தவரே ஸ்தோத்திரம். கடலின் ஆழத்தை அறிபவரே ஸ்தோத்திரம். கடலினுள் கட்டாந்தரையை அறிபவரே ஸ்தோத்திரம். கடலுக்கு கட்டளையிட வல்லவரே ஸ்தோத்திரம். கடலை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவரே ஸ்தோத்திரம். கடல் வாழ் உயிரினங்களுக்கு கற்றுக் கொடுத்தவரே ஸ்தோத்திரம். நீர் வாழ் உயிரினங்களுக்கு ஏற்ற உடல் அமைத்தவரே ஸ்தோத்திரம். உடலுக்கு அழகை கொடுப்பவரே ஸ்தோத்திரம். அழகிற்கு ஆற்றலை கொடுப்பவரே ஸ்தோத்திரம்.
அழகின் முழு பொருளானவரே ஸ்தோத்திரம். அழகின் முழுமையானவரே ஸ்தோத்திரம். அழகின் சொரூபமானவரே ஸ்தோத்திரம். அழகின் ரகசிய சிகரமே ஸ்தோத்திரம். அழகின் பெட்டகமான தேவனே ஸ்தோத்திரம். அழகின் இருப்பிடமான தேவனே ஸ்தோத்திரம். ஆராய முடியாத அழகானவரே ஸ்தோத்திரம். அழகின் முதன்மையானவரே ஸ்தோத்திரம். அழகிய சௌந்தரியமே ஸ்தோத்திரம். அறிவிற்கு அப்பாற்பட்டவரே ஸ்தோத்திரம். மனித அறிவால் அறிய முடியாதவரே ஸ்தோத்திரம். தன்னை மறைத்து கொண்டிருப்பவரே ஸ்தோத்திரம். எல்லோருக்கும் தன்னை வெளிப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். அழிவில்லா ஆற்றலே ஸ்தோத்திரம். ஆவியான தேவனே ஸ்தோத்திரம். ஆற்றலின் அற்புதமே ஸ்தோத்திரம். ஆற்றலின் தந்தையானவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் தந்தையே ஸ்தோத்திரம். இனிய என் தேவனே ஸ்தோத்திரம். இந்நாள் வரை காத்தவரே ஸ்தோத்திரம். இனியும் வருபவரே ஸ்தோத்திரம். இன்ப நீரூற்றானவரே ஸ்தோத்திரம். இனிய சுகந்திரமானவரே ஸ்தோத்திரம். இன்பத்தின் எல்லையானவரே ஸ்தோத்திரம். இனிய கானமே ஸ்தோத்திரம். இளம் பூங்காற்றானவரே ஸ்தோத்திரம். இளமையின் தளிரானவரே ஸ்தோத்திரம். இனிய சுவாசமானவரே ஸ்தோத்திரம். இனிமையின் பிறப்பிடமே ஸ்தோத்திரம். இனிமையின் இருப்பிடமே ஸ்தோத்திரம். உத்தம நேசரே ஸ்தோத்திரம். உயர்ந்த மணவாளரே ஸ்தோத்திரம். உன்னத சிநேகிதரே ஸ்தோத்திரம். உலகை படைத்தவரே ஸ்தோத்திரம். உயர்ந்த மாமலையே ஸ்தோத்திரம். உலகின் ஒளியே ஸ்தோத்திரம். உவகையின் பிறப்பிடமே ஸ்தோத்திரம். உள்ளத்தின் அதிசயமே ஸ்தோத்திரம். உண்மையான மகிமையே ஸ்தோத்திரம். உன்னத தலைவரே ஸ்தோத்திரம். உயர்வில் மகிமையானவரே ஸ்தோத்திரம். மகிமையில் மாசற்றவரே ஸ்தோத்திரம். மகிமையில் எம்மை ஏற்பவரே ஸ்தோத்திரம். மகிமையின் இருப்பிடமே ஸ்தோத்திரம். மங்காத பிரகாசமே ஸ்தோத்திரம். மாட்சிமையின் பிறப்பிடமே ஸ்தோத்திரம். மகத்துவத்தின் தாயகமே ஸ்தோத்திரம். மகிமையில் நிறைபவரே ஸ்தோத்திரம். மாட்சியில் தங்குபவரே ஸ்தோத்திரம். மென்மையான தேவனே ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் வெளிப்பாடே ஸ்தோத்திரம். பேரிரக்கத்தின் மகிமையே ஸ்தோத்திரம். பேரன்பின் கடவுளே ஸ்தோத்திரம். பேரன்பு மிக்க பரிசுத்தரே ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே ஸ்தோத்திரம். குறைகளை தீர்ப்பவரே ஸ்தோத்திரம். குற்றங்களை மன்னிப்பவரே ஸ்தோத்திரம். குறைகளை நிறைவாக்குபவரே ஸ்தோத்திரம். நிறைகளின் இருப்பிடமே ஸ்தோத்திரம். நிறைவாக வாழ்பவரே ஸ்தோத்திரம். நிறைவின் ஆற்றலே ஸ்தோத்திரம். என்றும் நிலைப்பவரே ஸ்தோத்திரம். எதிலும் வாழ்பவரே ஸ்தோத்திரம். மானிடரு கெட்டா மகத்துவமே ஸ்தோத்திரம். அதி உன்னத தேவனே ஸ்தோத்திரம். நித்திய பேரன்பின் தேவனே ஸ்தோத்திரம். நித்தியத்திற்கும் நிலைப்பவரே ஸ்தோத்திரம். வானின் அற்புதமே ஸ்தோத்திரம். மண்ணின் மகிமையே ஸ்தோத்திரம். எல்லோரும் பணிய வேண்டியவரே ஸ்தோத்திரம். எல்லோருக்கும் அஞ்சத்தக்க வேண்டியவரே ஸ்தோத்திரம். நினைவெல்லாம் அறிபவரே ஸ்தோத்திரம். நீங்காத நினைவானவரே ஸ்தோத்திரம். அழிவில்லா ஆற்றலானவரே ஸ்தோத்திரம். விண்ணகத்தை அரியாசனமாக கொண்டவரே ஸ்தோத்திரம். மண்ணகத்தை கால் மனையாக கொண்டவரே ஸ்தோத்திரம். விண்ணகத்தில் வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். மண்ணுலகத்தை காண்பவரே ஸ்தோத்திரம். விண்ணுலகின் வியப்பானவரே ஸ்தோத்திரம். மண்ணுலகின் மாண்பு மிக்கவரே ஸ்தோத்திரம். விண்ணவரும் மன்னவரும் பணிய வேண்டியவரே ஸ்தோத்திரம். அனைவருக்கும் அஞ்சி நடுங்க வேண்டியவரே ஸ்தோத்திரம். அனைத்துலகின் ஆற்றலே ஸ்தோத்திரம். உத்தம நேசரே ஸ்தோத்திரம். மகா வலிமையானவரே ஸ்தோத்திரம். மகா வல்லமை பொருந்தியவரே ஸ்தோத்திரம். மகா பிரபுவே ஸ்தோத்திரம். உலக மகா பிரபுக்களை அடக்குபவரே ஸ்தோத்திரம். உலக மகா பிரபுக்களை ஆள்பவரே ஸ்தோத்திரம். அன்பின் அருணோதயமே ஸ்தோத்திரம். அருளின் வடிவமானவரே ஸ்தோத்திரம். அறிவின் அதிசயமே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆள்பவரே ஸ்தோத்திரம். சகல பெருமைக்கு பாத்திரமானவரே ஸ்தோத்திரம். சகல பெருமைகளையும் ஆள்பவரே ஸ்தோத்திரம்.
அன்பிற்கு இறங்குபவரே ஸ்தோத்திரம். அன்பினால் எம்மை கட்டுபவரே ஸ்தோத்திரம். எம் அன்பினால் கட்டுப்படுகிறவரே ஸ்தோத்திரம். அடக்க முடியாத ஆற்றலான ஆண்டவரே ஸ்தோத்திரம். இஸ்ராயேல் குடும்பத்தை தேர்ந்தெடுத்தவரே ஸ்தோத்திரம். இஸ்ரேல் மக்களை வல்லமையுடன் வழி நடத்தியவரே ஸ்தோத்திரம். வல்லமையில் முதன்மையானவரே ஸ்தோத்திரம். கண்மலையில் நீரூற்றை புறப்பட செய்தவரே ஸ்தோத்திரம். மோசேயிக்கு முட்செடியில் காட்சி அளித்தவரே ஸ்தோத்திரம். விண்ணிலிருந்து மன்னாவை பொழிந்தவரே ஸ்தோத்திரம். வல்லமையில் ஒப்பற்றவரே ஸ்தோத்திரம். அனைவரும் அஞ்சி நடுங்க வேண்டியவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றிற்கும் அடக்க வல்லவரே ஸ்தோத்திரம். வல்லமையின் முழு பிறப்பிடமே ஸ்தோத்திரம். வல்லமையின் முழு இருப்பிடமே ஸ்தோத்திரம். ஆராய முடியா வல்லமையானவரே ஸ்தோத்திரம். ஒன்றுமில்லாமையை வல்லமையினால் எல்லாம் ஆக்கியவரே ஸ்தோத்திரம். வல்லமையினால் அனைத்தையும் மாற்ற வல்லவரே ஸ்தோத்திரம். மாசற்றவர்களுக்கு அருகில் இருப்பவரே ஸ்தோத்திரம். மாசற்றவர்களின் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்பவரே ஸ்தோத்திரம். மாசற்றவர்களை தேடுபவரே ஸ்தோத்திரம். மாசற்றவர்களின் தெய்வீக பலமே ஸ்தோத்திரம். மாசற்றவர்களின் மனங்களில் அமர்பவரே ஸ்தோத்திரம். மாசற்றவர்களின் மகிழ்ச்சி ஆனவரே ஸ்தோத்திரம். மாசின்மையை தேடுபவரே ஸ்தோத்திரம். மாசின்மையின் மற்றற்ற தேவனே ஸ்தோத்திரம். ஊழி ஊழி காலமாய் உள்ளவரே ஸ்தோத்திரம். 1000 ஆண்டை ஒரு நாள் என கொள்பவரே ஸ்தோத்திரம். வியத்தகு ஆற்றலானவரே ஸ்தோத்திரம். செங்கடலை 2ஆக பிரித்திட்டவரே ஸ்தோத்திரம். உன்னதத்தில் உறைபவரே ஸ்தோத்திரம். புகழ்ச்சிக்குரியவரே ஸ்தோத்திரம். புகழப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். செயலில் மேன்மையானவரே ஸ்தோத்திரம். வல்லமை மிகு செயல்களை செய்பவரே ஸ்தோத்திரம். அசைவுறா அரியணையில் இருப்பவரே ஸ்தோத்திரம். மாட்சியும் புகழ்ச்சியும் மிக்கவரே ஸ்தோத்திரம். சினம் கொள்ள தாமதிப்பவரே ஸ்தோத்திரம். அருளிரக்கம் உடையவரே ஸ்தோத்திரம். அருளிரக்கம் காட்டுவதில் அளவு கடந்தவரே ஸ்தோத்திரம். மேன்மை மிக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். மேன்மையில் அதிமகத்துவம் மிக்கவரே ஸ்தோத்திரம். ஆலங்கான அன்புடையவரே ஸ்தோத்திரம். என்றும் என்னை காப்பவரே ஸ்தோத்திரம். என் மேல் நினைவாய் இருப்பவரே ஸ்தோத்திரம். உரை பணி ஆனவரே ஸ்தோத்திரம். ஓடி வரும் நதி ஆனவரே ஸ்தோத்திரம். இளந்தென்றல் ஆனவரே ஸ்தோத்திரம். சூறாவளி காற்றானவரே ஸ்தோத்திரம். அசைவுறா மலை ஆனவரே ஸ்தோத்திரம். எரிமலையாய் வெளிப்படுபவரே ஸ்தோத்திரம். எம்மை என்றும் அறிபவரே ஸ்தோத்திரம். எமக்குள் என்றும் வாழ்பவரே ஸ்தோத்திரம். எம்மை என்றும் வாழ வைப்பவரே ஸ்தோத்திரம். வாழ்வின் வழிகாட்டியானவரே ஸ்தோத்திரம். இருளகற்றும் ஒளியானவரே ஸ்தோத்திரம். ஒளியின் பாதையில் நடத்துபவரே ஸ்தோத்திரம். விதையை விளைய செய்பவரே ஸ்தோத்திரம். விளைச்சலின் முதிர்ச்சி தருபவரே ஸ்தோத்திரம். விளைச்சலின் முதற் பொருளானவரே ஸ்தோத்திரம். எம்மை ஆட்கொண்ட தேவனே ஸ்தோத்திரம். முதற் பொருளின் சுவையானவரே ஸ்தோத்திரம். சுவையின் இனிமையானவரே ஸ்தோத்திரம். சுவை தரும் நற்கனி ஆனவரே ஸ்தோத்திரம். நற்கர்ணி தரும் கொடியானவரே ஸ்தோத்திரம். நற்கிருபையானவரே ஸ்தோத்திரம். நற்கிருபைகளால் நிறைப்பவரே ஸ்தோத்திரம். நற்கிருபைகளின் பலனானவரே ஸ்தோத்திரம். நற்கிருபைகளின் இருப்பிடமே ஸ்தோத்திரம். நன்மைகளின் பிறப்பிடமே ஸ்தோத்திரம். நன்மைகளை விரும்புபவரே ஸ்தோத்திரம். நன்மைகளை மட்டும் செய்பவரே ஸ்தோத்திரம். நற்செயல்களின் வெளிப்பாடே ஸ்தோத்திரம். நற்செயல்களை பலனாக்குபவரே ஸ்தோத்திரம். நன்மையே உருவானவரே ஸ்தோத்திரம். மலை என உயர்ந்திருப்பவரே ஸ்தோத்திரம். எம்மை உயர்ந்த வல்லவரே ஸ்தோத்திரம். உயர்ந்த வல்லமை மிக்கவரே ஸ்தோத்திரம். வல்லமையின் கரங்களை உடையவரே ஸ்தோத்திரம். வல்லமையின் கரங்களை நடத்துபவரே ஸ்தோத்திரம். வல்லமை பொழிபவரே ஸ்தோத்திரம். வல்லமைக்குள் எம்மை அணைப்பவரே ஸ்தோத்திரம். உலகத்தின் ஒரே வல்லமையே ஸ்தோத்திரம். வல்லமையில் வல்லமை மிக்கவரே ஸ்தோத்திரம். வல்லமையில் வலிமை மிக்கவரே ஸ்தோத்திரம்.
இருக்கிறவராக இருப்பவரே ஸ்தோத்திரம். இருக்கிறவராகவே இருக்கிறவரே ஸ்தோத்திரம். எல்லாம் வல்லவரே ஸ்தோத்திரம். உமது சாயலில் எம்மை படைத்தவரே ஸ்தோத்திரம். எமக்கு ஜீவ ஆவி தந்தவரே ஸ்தோத்திரம். களிமண்ணுக்கு வடிவம் கொடுத்தவரே ஸ்தோத்திரம். வடிவத்திற்கு உயிர் கொடுத்தவரே ஸ்தோத்திரம். உயிரை காக்க வல்லவரே ஸ்தோத்திரம். உயிரை எடுக்க உரிமை உள்ளவரே ஸ்தோத்திரம். முழுமையான காரியங்களை செய்பவரே ஸ்தோத்திரம். முழுமையானவரே ஸ்தோத்திரம். முழுமையில் முதன்மையானவரே ஸ்தோத்திரம். அன்பின் சக்தியே ஸ்தோத்திரம். அழியா பரம்பொருளே ஸ்தோத்திரம். எம்மை ஆளுகின்ற தேவனே ஸ்தோத்திரம். என் மேல் இரக்கம் உள்ளவரானவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தால் எம்மை நிறைப்பவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் கண்களால் எம்மை காண்பவரே ஸ்தோத்திரம். நீடிய சாந்தமும் பொறுமையும் உள்ளவரே ஸ்தோத்திரம். பொறுமையில் கடலை விட ஆழமானவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் நிறைவானவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் கதிர்களால் நிறைப்பவரே ஸ்தோத்திரம். ஆலங்கானா இரக்கம் உடையவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் நிகரற்றவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் நிழலில் எம்மை அமர்த்துபவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தால் நிழல் தருபவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் நிழலாய் எம்மோடு வருபவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் ஜீவ நீரூற்றே ஸ்தோத்திரம். ஜீவ நீரூற்றால் என் தாகம் தணிப்பவரே ஸ்தோத்திரம். தாகம் தீர்க்கும் தந்தையே ஸ்தோத்திரம். தரணி எல்லாம் காப்பவரே ஸ்தோத்திரம். தாகம் தீர்க்கும் நீரோடை ஆனவரே ஸ்தோத்திரம். ஈடு இணையற்றவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஈடு இணையற்றவரே ஸ்தோத்திரம். ஈடு இணையற்ற இரக்கத்தால் மனித பிறப்பெடுத்தவரே ஸ்தோத்திரம். மண்ணின் மனிதனாய் உதித்தவரே ஸ்தோத்திரம். மானிட மைந்தனாய் வாழ்ந்தவரே ஸ்தோத்திரம். மானிடருக்காக மானிடரான தேவனே ஸ்தோத்திரம். பாவ உலகில் வந்த பரிசுத்த மைந்தனே ஸ்தோத்திரம். மனிதனை புனிதனாக்க வந்தவரே ஸ்தோத்திரம். மனிதரான தேவன் மனிதன் ஆனீரே ஸ்தோத்திரம். பாவத்தை போக்க வல்லவரே ஸ்தோத்திரம். என் பாவங்களை சுமந்தவரே ஸ்தோத்திரம். என் பாடுகளை ஏற்ற இயேசுவே ஸ்தோத்திரம். என்றும் வாழும் கடவுளாகிய இயேசுவே ஸ்தோத்திரம். அன்பின் ஆண்டவரே இயேசுவே ஸ்தோத்திரம். அருளின் நிறைவே இயேசுவே ஸ்தோத்திரம். மகிமையின் எதிரொலியே இயேசுவே ஸ்தோத்திரம். அழகிய சுடரே இயேசுவே ஸ்தோத்திரம். அறிவின் அற்புதமே இயேசுவே ஸ்தோத்திரம். மாட்சியின் மறுபிரதிபலிப்பே இயேசுவே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியால் மனதில் நிற்பவரே இயேசுவே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியின் வரங்களை தருபவரே இயேசுவே ஸ்தோத்திரம். ஆற்றலின் அளவில்லாத தெய்வமே இயேசுவே ஸ்தோத்திரம். ஆற்றலின் வெளிப்பாடான இயேசுவே ஸ்தோத்திரம். மகிமையும் மாட்சியையும் ஆனவரா இயேசுவே ஸ்தோத்திரம். அறிவின் ஜீவியே இயேசுவே ஸ்தோத்திரம். கடவுளை எமக்கு வெளிப்படுத்திய இயேசுவே ஸ்தோத்திரம். கடவுளின் கொடைகளை தருபவரே இயேசுவே ஸ்தோத்திரம். ஜீவ தண்ணீரே ஊற்றே இயேசுவே ஸ்தோத்திரம். ஆத்ம தாகம் தீர்க்கும் இயேசுவே ஸ்தோத்திரம். நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டியவரே ஸ்தோத்திரம். அழிவின் பாதையில் இருந்து எம்மை காப்பவரே ஸ்தோத்திரம். அழிவில்லா அருளுக்கு அழைத்து செல்பவரே ஸ்தோத்திரம். தன்னலமற்ற அன்பை தருபவரே ஸ்தோத்திரம். தன்னலமற்ற அன்பினால் தாங்குபவரே ஸ்தோத்திரம். தேவன் அன்பானவர் என்று உணர்த்தியவரே ஸ்தோத்திரம். குற்றமற்ற அன்பை தந்தவரே ஸ்தோத்திரம். குற்றமற்ற அன்பில் வாழ வழிகாட்டியவரே ஸ்தோத்திரம். என் மீது கொண்ட அன்பால் தம்மையே தந்தவரே ஸ்தோத்திரம். தன்னையே தந்த தரணியை மீட்டவரே ஸ்தோத்திரம். தன்னலமற்ற அன்பினால் ஆட்கொண்டவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அப்பழுகற்ற அன்பினால் ஆட்கொண்டவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அன்பை மலையென பொழிபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். பசும்புல் மேய்ச்சலில் நடத்துபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பை உயர்த்திய உன்னதரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பை மேன்மையாக்கியவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பின் மேன்மையை தருபவரையான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பை தந்து உயர்த்துபவரான இயேசுவே ஸ்தோத்திரம்.
உழைப்பின் ஊதியம் தந்து உயர்த்துபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பின் ஆற்றலானவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைக்க ஆற்றல் தருபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பை ஆசிர்வதிப்பவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பின் ஆசிரை எமக்கு தருபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பை உயர்த்த வல்லவரே ஸ்தோத்திரம். உயர்ந்த உழைப்பில் எம்மை நடத்துபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பினால் எம்மை உயர்த்த வல்லவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உழைப்பையும் உயர்வையையும் தருபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உயர்ந்த அடைக்கலத்தில் கொண்டு சேர்ப்பவரான இயேசுவே ஸ்தோத்திரம். உயர்ந்த அடைக்கலமானவரே இயேசுவே ஸ்தோத்திரம். அடைக்கலமும் அரணும் ஆனவரே இயேசுவே ஸ்தோத்திரம். அரணும் கோட்டையுமான இயேசுவே ஸ்தோத்திரம். அரணான கோட்டையில் எம்மை ஆள்பவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அன்பின் ஆட்சியில் எம்மை சேர்ப்பவரான இயேசுவே ஸ்தோத்திரம். நிலையான ஆட்சி செய்பவரே இயேசுவே ஸ்தோத்திரம். என் மேல் அதிகாரம் கொண்ட வல்லவரே இயேசுவே ஸ்தோத்திரம். அக்கினியாய் எம்மை காப்பவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அக்கினியின் கரங்களாய் எம்மை ஆட்கொள்பவரான இயேசுவே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியை அக்கினியாய் பொழிபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். பரிசுத்த அக்கினியினால் எம்மை நிரப்புபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அக்கினியால் அசுத்தத்தை சுட்டெரிப்பவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அசுத்தத்தை சொல்லினால் அழிக்க வல்லவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அசுத்தத்தை அழிக்க சக்தி தருபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். சக்தியினால் எம்மை ஆட்கொண்டவரான இயேசுவே ஸ்தோத்திரம். புது சக்தியும் பலனும் தருபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். பரிசுத்த பலத்தால் நிறைந்திருப்பவரான இயேசுவே ஸ்தோத்திரம். பரிசுத்த பலத்தால் நிரப்ப வல்லவரான இயேசுவே ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியால் மனு உருவான இயேசுவே ஸ்தோத்திரம். மனிதன் மேல் மன உருக்கம் உள்ளவரான இயேசுவே ஸ்தோத்திரம். மனதுருக்கத்துடன் மானிடரை நடத்துபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். மனதுருக்கம் உடைய மன்னவரே இயேசுவே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் மகா பெரியவரான இயேசுவே ஸ்தோத்திரம். மனதில் அமைதியும் சாந்தமும் உடையவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அமைதியும் சமாதானமும் தருபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அமைதியையும் சமாதானத்தையும் விரும்புபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். நீடிய சமாதானமும் நித்திய அமைதியையும் ஆனவரான இயேசுவே ஸ்தோத்திரம். என்றென்றும் நிலைத்திருக்கும் சமாதானமானவரே இயேசுவே ஸ்தோத்திரம். என்றும் அழியா அமைதியானவரே இயேசுவே ஸ்தோத்திரம். என்றும் நிறைவான அமைதியான இயேசுவே ஸ்தோத்திரம். அமைதியில் நிறைபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். நிறைவான அமைதி தருபவரான இயேசுவே ஸ்தோத்திரம். அமைதியில் அழியாத நிறைவே இயேசுவே ஸ்தோத்திரம். நான் உன்னோடு இருப்பதால் நீ தனி ஆளாக உலகை வெல்வாய் என்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். தனி ஆளாக உலகை வெல்ல என்னோடு இருக்கிற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உன் பார்வையில் எனக்கு தயை கிடைக்க செய்தவரே ஸ்தோத்திரம். உனக்கு எல் நலமே ஆகும், அஞ்சாதே என்றவரே ஸ்தோத்திரம். நலம் நல்கும் என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஜெயத்தின் முழுமையான தேவனே ஸ்தோத்திரம். ஜெபத்தினால் நிறைபவரே ஸ்தோத்திரம். ஜெபத்தினால் எம்மை நிரப்புபவரே ஸ்தோத்திரம். உயிர்ப்பினால் ஜெயித்த என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஜெய கொடியின் உரிமையாளரே ஸ்தோத்திரம். என்றும் ஜெயத்தை நிலைப்பவரே ஸ்தோத்திரம். ஜெயமே தேவனானவரே ஸ்தோத்திரம். ஜெயத்தின் முழு இருப்பிடமானவரே ஸ்தோத்திரம். ஜெயமே என்றும் எமக்கு தருபவரே ஸ்தோத்திரம். ஜெயத்தின் கிரீடத்தை தாங்கியவரே ஸ்தோத்திரம். மாபெரும் வெற்றியை அளிப்பவரே ஸ்தோத்திரம். மன்றாடுபவர்களின் நீரூற்றே ஸ்தோத்திரம். மன்றாடுபவர்களின் நீரூற்றே ஸ்தோத்திரம். காற்றை உண்டாக்கியவரே ஸ்தோத்திரம். காற்றுக்கு கட்டளையிட அதிகாரம் உள்ளவரே ஸ்தோத்திரம். காற்றின் மேலேறி வருபவரே ஸ்தோத்திரம். காற்றை தன் தேராக கொண்டுள்ளவரே ஸ்தோத்திரம். காற்றின் பிறப்பிடம் அறிபவரே ஸ்தோத்திரம்.
காற்றுக்கு போகுமிடம் கட்டளை இடுபவரே ஸ்தோத்திரம். மாறா அன்புடைய நேசரே ஸ்தோத்திரம். காற்றினிடையே உலகை தொங்க விட்டவரே ஸ்தோத்திரம். மாசற்றோருக்கு மாசற்ற தேவனே ஸ்தோத்திரம். தூயோருக்கு தூயவரே ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே ஸ்தோத்திரம். என் ஒளி விளக்கானவரே ஸ்தோத்திரம். என் இருளை ஒளிமயமாக்குபவரே ஸ்தோத்திரம். நிறைவான வழியே இறைவனே ஸ்தோத்திரம். நம்பத்தகு வாக்குகளை உடையவரே ஸ்தோத்திரம். என் அடைக்கலமான தேவனே ஸ்தோத்திரம். என் கேடயமான தேவனே ஸ்தோத்திரம். நான் நம்பும் ஒரே இறைவனே ஸ்தோத்திரம். எனது கற்பாறையான இறைவனே ஸ்தோத்திரம். எனக்கு வலிமை மிகு கோட்டையானவரே ஸ்தோத்திரம். என் வழியை பாதுகாக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என் கால்களை மான் கால்கள் போல் ஆக்குபவரே ஸ்தோத்திரம். உயர்ந்த இருப்பிடத்தில் எம்மை நிறுத்துபவரே ஸ்தோத்திரம். நான் நடக்கும் வழியை அகலமாக்குபவரே ஸ்தோத்திரம். என் எதிரிகளை என் காலடியில் விழ பண்ணுபவரே ஸ்தோத்திரம். என்னை எதிர்த்தவர்களை அடிபணிய வைப்பவரே ஸ்தோத்திரம். எனக்காக பழி வாங்குகின்ற இறைவனே ஸ்தோத்திரம். எதிரிகளுக்கு மேலான என்னை உயர்த்துபவரே ஸ்தோத்திரம். என்னை காண்கின்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உண்மையாக ஜீவிக்கின்றவரே ஸ்தோத்திரம். மாபெரும் வெற்றியை அளிப்பவரே ஸ்தோத்திரம். என் மீட்பின் கண்மலையே ஸ்தோத்திரம். இதுவரை நீர் என்னை வழி நடத்த நான் யார் ஆண்டவரே ஸ்தோத்திரம். முன் வருவதற்கு என்ன தகுதி உள்ளது ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம் திருமுன் நான் அற்ப பதர் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் என் தேவனான படியால் மகிழ்வு பெற்றேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் என்னை தேர்ந்தெடுத்தபடியால் உயர்வு பெற்றேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்பவரே ஸ்தோத்திரம். எனக்காக எல்லாம் செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம். எனக்காக நிறைவான காரியங்களை செய்பவரே ஸ்தோத்திரம். உன் வார்த்தைகளை எனக்கு தந்தவரே ஸ்தோத்திரம். என் தொட்டிகள் எல்லாம் நீரினால் நிரப்பி வழிந்தவரே ஸ்தோத்திரம். என்னை இதுவரை வரங்களால் நிரப்பியவரே ஸ்தோத்திரம். வாக்கு மாறாமல் என்னை நடத்துபவரே ஸ்தோத்திரம். மேலான இரக்கத்தால் நல் வாக்கு தருந்தவரே ஸ்தோத்திரம். நல் வாழ்க்கை நடத்த திருவுளம் கொண்டவரே ஸ்தோத்திரம். நல் வரங்களால் என்னை வாழ வைப்பவரே ஸ்தோத்திரம். என் தலைவராம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் அரசராம் ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் தந்தையாம் இறைவனே ஸ்தோத்திரம். எம்மை ஆள்பவரான அரசரே ஸ்தோத்திரம். என் மீது இரக்கம் உள்ளவரே ஸ்தோத்திரம். என் மீது கருணை உள்ளவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தின் கண்களால் எம்மை காண்பவரே ஸ்தோத்திரம். உம் கருணையினால் எம்மை ஏற்றவரே ஸ்தோத்திரம். ஏற்றமிகு செயல்களை செய்பவரே ஸ்தோத்திரம். ஏற்றமிகு காரியங்களை நடத்துபவரே ஸ்தோத்திரம். ஏற்றமிகு காரியங்களால் எம்மை உயர்த்துபவரே ஸ்தோத்திரம். எம்மை உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு செல்பவரே ஸ்தோத்திரம். எம்மோடு என்றும் வாழும் உயிருள்ளவரே ஸ்தோத்திரம். எம்மை உன் பாதத்தில் ஏற்றுக்கொண்டவரே ஸ்தோத்திரம். அதிசய கரங்களால் எம்மை அணைப்பவரே ஸ்தோத்திரம். தீமை அக்கினியால் அழிப்பவரே ஸ்தோத்திரம். நன்மையால் என்னை நிரப்புபவரே ஸ்தோத்திரம். நன்மையின் பாதையில் நடத்துபவரே ஸ்தோத்திரம். அருண் செயல் ஆற்றுபவரே ஸ்தோத்திரம். எமக்காக அருண் செயல் ஆற்றுபவரே ஸ்தோத்திரம். எம் ஒரே கடவுளே ஸ்தோத்திரம். விண்ணிற்கும் மண்ணிற்கும் ஒரே தலைவரே ஸ்தோத்திரம். நிலையான என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நிலைத்து நிற்கும் பரம்பொருளே ஸ்தோத்திரம். அழியாத ஆண்டவரே ஸ்தோத்திரம். இன்றும் என்றும் உயிருடன் உள்ளவரே ஸ்தோத்திரம். மானிட மகனான பரிசுத்த இறைவனே ஸ்தோத்திரம். நாவினால் சொல்லும் வார்த்தைக்கு உட்பட வல்ல தேவனே ஸ்தோத்திரம். நீரே என் ஒரே கடவுளானீர் அப்பா ஸ்தோத்திரம். நான் உமது ஊழியனானேன் ஐயா ஸ்தோத்திரம். எம்மை உயர்ந்த வல்ல தேவனே ஸ்தோத்திரம்.
வார்த்தையில் வலிமை மிக்கவரே ஸ்தோத்திரம். வார்த்தையால் எல்லாம் உருவாக்க வல்லவரே ஸ்தோத்திரம். வார்த்தையால் காலங்களை ஏற்படுத்தியவரே ஸ்தோத்திரம். வார்த்தையால் அனைத்தையும் திருத்த வல்லவரே ஸ்தோத்திரம். மாலே எல்லாம் கூடும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீர் கட்டளையிட ஆகும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். மாட்சிக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம். நறுமண மலரின் சுகந்தமே ஸ்தோத்திரம். எம்மை மீட்ட தேவனே ஸ்தோத்திரம். என் குடும்பத்தை மீட்ட தேவனே ஸ்தோத்திரம். எம்மை உயிருடன் காண்கின்ற தேவனே ஸ்தோத்திரம். என் குடும்பத்தை அன்பினால் இணைத்தவரே ஸ்தோத்திரம். அன்பினால் எம்மை ஒன்று சேர்ப்பவரே ஸ்தோத்திரம். அன்பை குடும்பத்தில் எமக்கு காட்டுபவரே ஸ்தோத்திரம். சென்ற இடமெல்லாம் வெற்றியே தருபவரே ஸ்தோத்திரம். அன்பினால் எமக்கு முழு சுதந்திரம் தந்தவரே ஸ்தோத்திரம். அருள் வார்த்தையால் எம்மை நிலைக்க செய்பவரே ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தத்தின் பொருட்டு எம்மை உயர்த்துபவரே ஸ்தோத்திரம். ஊழியரான எம்மை நினைவு கூறுபவரே ஸ்தோத்திரம். வல்லமையின் கரங்களுக்குள் எம்மை காப்பவரே ஸ்தோத்திரம். இன்று வரை எம்மை அதிசயமாய் நடத்துபவரே ஸ்தோத்திரம். உன்னத கொடைகளை எனக்குள் தந்தவரே ஸ்தோத்திரம். அன்பினால் முழுமையான வரங்களை தருபவரே ஸ்தோத்திரம். என் மீது அன்பு கொண்டு முழுமையான வரங்களை தந்தவரே ஸ்தோத்திரம். எம்மை என்றும் காக்க வல்லவரே ஸ்தோத்திரம். வல்லமையால் என்றும் குறைவில்லாமல் காப்பவரே ஸ்தோத்திரம். உலகத்து பெருமைகள் எல்லாமும் அருளால் எமக்கு தந்தவரே ஸ்தோத்திரம். என் ஜனங்களின் முன் ஆசிரால் எம்மை நிறைப்புபவரே ஸ்தோத்திரம். என்றும் எம்மை தலை நிமிர்ந்து நிற்க வாய்ப்பவரே ஸ்தோத்திரம். வல்லமையால் எம்மை நடத்துபவரே ஸ்தோத்திரம். எமது ஒவ்வொரு தேவையையும் அறிபவரே ஸ்தோத்திரம். ஏற்ற காலத்தில் அன்புடன் அருள்பவரே ஸ்தோத்திரம். ஆற்றல் மிகு வல்லமையில் எம்மை நடத்துபவரே ஸ்தோத்திரம். ஆற்றல் மிகு வல்லமையில் ஏற்றுக்கொண்டவரே ஸ்தோத்திரம். ஒவ்வொரு அசைவிலும் எம்மோடு இருப்பவரே ஸ்தோத்திரம். எம்மிலே அசைவாடுகின்ற தேவனே ஸ்தோத்திரம். எமக்கு எதிரானவரை முறியடிக்க வல்லவரே ஸ்தோத்திரம். எமக்கு எதிரானவற்றை முறியடிப்பவரே ஸ்தோத்திரம். உம்மிலே என்றும் வாழ செய்பவரே ஸ்தோத்திரம். மலை என நிமிர்ந்து நிற்பவரே ஸ்தோத்திரம். மலையை நிலைக்குலைய செய்பவரே ஸ்தோத்திரம். எம்மை மலை என உயர்த்துபவரே ஸ்தோத்திரம். உயர்வான காரியங்களால் எம்மை நிரப்புபவரே ஸ்தோத்திரம். உயர்வான திட்டங்களை உடையவரே ஸ்தோத்திரம். உயர்வான திட்டங்களை செயல்படுத்த வல்லவரே ஸ்தோத்திரம். உயர்வான திட்டங்களில் எம்மை கொண்டு வந்தவரே ஸ்தோத்திரம். உயர்வான செயல்களால் எம்மை நடத்துபவரே ஸ்தோத்திரம். அரிய பெரிய காரியங்களை செய்பவரே ஸ்தோத்திரம். அரிய பெரிய காரியங்களை செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம். எம்மை அரிய பெரிய காரியங்களால் நடத்துபவரே ஸ்தோத்திரம். எம்மை தோளிலே தூக்கி சுமப்பவரே ஸ்தோத்திரம். எம் சுமையை ஏற்றவரே ஸ்தோத்திரம். எம்மை இலகுவாக நடத்துபவரே ஸ்தோத்திரம். ஊழியராய் எம்மை ஏற்றவரே ஸ்தோத்திரம். ஊழியரின் காரியங்களை அறிபவரே ஸ்தோத்திரம். காரியங்களால் எம்மை நடத்துபவரே ஸ்தோத்திரம். எமக்கு இல்லம் கட்டி தருபவரே ஸ்தோத்திரம். எமக்கு இல்லம் கட்டி தந்தவரே ஸ்தோத்திரம். நீர் இருக்கும் இல்லத்தில் எம்மை கொண்டு வந்தவரே ஸ்தோத்திரம். அருளின் இல்லத்தில் எம்மை வாழ செய்பவரே ஸ்தோத்திரம். ஒளியான எம்மில் உலா வருபவரே ஸ்தோத்திரம். ஒளி என என் இல்லத்தை உரைபவரே ஸ்தோத்திரம். நீர் வாழும் இல்லத்தை எமக்கு தந்தவரே ஸ்தோத்திரம். நறுமண சுகந்தமான இல்லத்தை உலா வருபவரே ஸ்தோத்திரம். மாபெரும் செயல்களை செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம். மாபெரும் செயல்களை எமக்கு செய்பவரே ஸ்தோத்திரம். தகுதியற்ற எம்மை தேர்ந்தெடுத்தவரே ஸ்தோத்திரம். தரையில் சிந்திய நீரை போன்ற மானிடரை நேசிப்பவரே ஸ்தோத்திரம். எல்லா துன்பங்களிலும் எம்மை காக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எல்லாம் வல்ல பரிசுத்தரே ஸ்தோத்திரம். எல்லாருடைய உள்ளங்களையும் அறிபவரே ஸ்தோத்திரம். அதற்கேற்றவாறு கைமாறு அருளுபவரே ஸ்தோத்திரம். விண்ணகத்தில் உரைபவரே ஸ்தோத்திரம். மண்ணகத்தின் குரலை கேட்பவரே ஸ்தோத்திரம்.
கைகளை உயர்த்தி கூப்பிடுகிறவர்களுக்கு கைமாறு அளிப்பவரே ஸ்தோத்திரம். நேரிய பாதையில் நடத்துபவரே ஸ்தோத்திரம். துன்ப வேளையில் உதவி செய்ய வல்லவரே ஸ்தோத்திரம். துன்பம் நேராமல் எமை காப்பவரே ஸ்தோத்திரம். நீர் விரும்பும் ஆசீர்வாதத்தை எமக்கு தந்தவரே ஸ்தோத்திரம். தாகம் உற்றோருக்கு நிறைவளிப்பவரே ஸ்தோத்திரம். பசியுற்றோருக்கு நிரப்ப வல்லவரே ஸ்தோத்திரம். கார் இருளில் இருந்து எம்மை காத்தவரே ஸ்தோத்திரம். கூவி அழைப்பவர்களுக்கு ஓடி வந்து உதவுபவரே ஸ்தோத்திரம். அழிவின்றி விடுவிக்க வல்லவரே ஸ்தோத்திரம். சாவின் நிழலில் இருந்து வெளிக்கொணர்ந்தவரே ஸ்தோத்திரம். தலைகளை எல்லாம் தகர்த்தெறிந்தவரே ஸ்தோத்திரம். வார்த்தையால் குணப்படுத்த வல்லவரே ஸ்தோத்திரம். பேரன்பினால் எமக்கு வியத்தகு செயல்களை செய்பவரே ஸ்தோத்திரம். வானளவு உயர்ந்துள்ள பேரன்பே ஸ்தோத்திரம். வானங்களுக்கு மேலான மாட்சி உடையவரே ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்திற்கு பதில் அளிப்பவரே ஸ்தோத்திரம். எம்மை கைவிடாத கடவுளே ஸ்தோத்திரம். எதிரியை மேற்கொள்ள உதவுபவரே ஸ்தோத்திரம். வலிமை மிகு செங்கோலை உடையவரே ஸ்தோத்திரம். உண்மையாலும் நீதியாலும் உருவானவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் நிலைத்திருக்கும் நீதி உடையவரே ஸ்தோத்திரம். மக்கள் இனங்கள் அனைத்திற்கும் மேலானவரே ஸ்தோத்திரம். ஏழைகளை தூக்கி நிறுத்த வல்லவரே ஸ்தோத்திரம். வறியவர்கள் குப்பை மேட்டிலிருந்து தூக்கி விடுபவரே ஸ்தோத்திரம். பிள்ளை பேர் அற்றவர்களுக்கு தாய்மை பேரு அளிப்பவரே ஸ்தோத்திரம். தாய்மை பாசத்தில் தம்மையே வெளிப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். தாய்மை அன்பில் தன்னையே தருபவரே ஸ்தோத்திரம். அன்பினால் தன்னையே தர வல்லவரே ஸ்தோத்திரம். கிருபைகளால் தாங்குவதில் தாய்க்கு மேலானவரே ஸ்தோத்திரம். என் பகைவர்களை கால் மனை ஆக்குபவரே ஸ்தோத்திரம். சியோனில் இருந்து ஆட்சி செய்பவரே ஸ்தோத்திரம். தூய கோலத்துடன் உலா வருபவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் நிலைத்திருக்கும் என் குருவே ஸ்தோத்திரம். என்றென்றும் தலை நிமிர்ந்து நிற்பவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் நிலைத்துள்ள புகழிடையவரே ஸ்தோத்திரம். மாறாத அன்புடையவரே பெரியவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் நிலைத்துள்ள உண்மையே ஸ்தோத்திரம். உண்மையை எமக்கு உரைப்பவரே ஸ்தோத்திரம். என்னை வடிவமைத்த கைகளே ஸ்தோத்திரம். உமக்கு அஞ்சுவோரை விரும்புபவரே ஸ்தோத்திரம். உமது பேரன்பு கேட்ப என் உயிரை காப்பவரே ஸ்தோத்திரம். உமது இரக்க பெருக்கிற்கேற்ப எமக்கு துணையாய் வருபவரே ஸ்தோத்திரம். என்றும் நிலைத்துள்ள வாக்குடையவரே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாய் வாக்கை நிறைவேற்றுபவரே ஸ்தோத்திரம். என்றும் உறுதியாய் நிற்பவரே ஸ்தோத்திரம். இயற்கை உன் முறைப்படி நிலைக்க செய்பவரே ஸ்தோத்திரம். அவை என்றென்றும் உமக்கு பணிபுரிகின்றன ஆண்டவரே ஸ்தோத்திரம். முன் அனைத்தும் அஞ்சி நடுங்குகின்றன ஸ்தோத்திரம். கட்டளையால் அனைத்தையும் நடத்துபவரே ஸ்தோத்திரம். கட்டளையால் எம்மை பிழைக்க செய்பவரே ஸ்தோத்திரம். எல்லையற்ற நிறைவான கட்டளையே ஸ்தோத்திரம். மீது கொண்ட அச்சத்தால் உடல் சிலிர்க்கிறேன் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீதி தீர்ப்புகளை கண்டு நான் அஞ்சுகின்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். என்னை ஒடுக்குவோரிடம் என்னை கைவிடாதவரே ஸ்தோத்திரம். செருக்குற்றோரிடமிருந்து என்னை விடுவிப்பவரே ஸ்தோத்திரம். ஊழியின் மீது உமது முக ஒளி வீச செய்பவரே ஸ்தோத்திரம். ஊழியரான எம்மை ஏற்றவரே ஸ்தோத்திரம். என் மீது முக ஒளியை வீசுபவரே ஸ்தோத்திரம். நீதியுள்ள என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். என்றும் உள்ள நீதி உடையவரே ஸ்தோத்திரம். நம்பத்தகு திருச்சட்டம் உடையவரே ஸ்தோத்திரம். எமக்கு நுண்ணறிவு புகட்டுபவரே ஸ்தோத்திரம். எல்லாவற்றிற்கும் மேலான நுண்ணறிவு உடையவரே ஸ்தோத்திரம். நான் வாடுமாறு நுண்ணறிவு புகட்டுபவரே ஸ்தோத்திரம். வாக்கில் எம் காலடிகளை நிலைப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். தீயது எதுவும் மேற்கொள்ள விடாதவரே ஸ்தோத்திரம். மனிதரின் கொடுமையில் இருந்து என்னை விடுவிப்பவரே ஸ்தோத்திரம். நீர் தரும் விடுதலை நிலையானது ஆண்டவரே ஸ்தோத்திரம்.
உம் வாக்கில் எம்மை தாங்குபவரே ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையை செயலாக்குபவரே ஸ்தோத்திரம். என்னை தாங்கிக் கொள்ளும் தந்தையே ஸ்தோத்திரம். என் புகலிடமான தந்தையே ஸ்தோத்திரம். என் கேடயமான தலைவரே ஸ்தோத்திரம். என் பாதையின் ஒளியான பிதாவே ஸ்தோத்திரம். வாயார புகழ்வதை ஏற்றுக்கொள்பவரே ஸ்தோத்திரம். தயை கூர்ந்து என் ஆராதனையை ஏற்பவரே ஸ்தோத்திரம். தேனினும் இனிமையான வாக்குடையவரே ஸ்தோத்திரம். இனிமையான வாக்கை என் நாவுக்கு தருபவரே ஸ்தோத்திரம். உம் நியமங்களால் நுண்ணறிவு புகட்டுபவரே ஸ்தோத்திரம். பொய் வழிகளை எமிலிருந்து அகற்றுபவரே ஸ்தோத்திரம். எம்மை ஒருபோதும் கைவிடாத உத்தமரே ஸ்தோத்திரம். எம் இறைவனே தந்தையே ஸ்தோத்திரம். எமக்கு துணை நிற்கும் என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். வெற்றியின் மகிழ்ச்சி குரல் எம்மிலே ஒலிக்க செய்பவரே ஸ்தோத்திரம். உம்மில் தஞ்சம் புகுந்தோரை நலமடைய செய்பவரே ஸ்தோத்திரம். என் பக்கமாயிருக்கிற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். என்னை நடத்துகின்ற என் தலைவரே ஸ்தோத்திரம். என் மீது ஒளிந்துள்ள என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். சியோனிலிருந்து வெளிப்படுபவரே ஸ்தோத்திரம். மிகுந்த வல்லமையோடு வருபவரே ஸ்தோத்திரம். வல்லமையில் என்னை நினைவு கூர்பவரே ஸ்தோத்திரம். புல்லான என்னை ஏற்று கொண்டவரே ஸ்தோத்திரம். சியோனிலிருந்து ஆசீர் தருபவரே ஸ்தோத்திரம். என் மன்றாட்டை ஏற்பவரே ஸ்தோத்திரம். என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்ப்பவரே ஸ்தோத்திரம். நான் நம்பிய பேரன்பே ஸ்தோத்திரம். என் நம்பிக்கையின் தூணே ஆண்டவரே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் எம்மை நினைவு கூர்பவரே ஸ்தோத்திரம். எமக்கு வாக்களித்த அனைத்தையும் செய்பவரே ஸ்தோத்திரம். உமது வலது கையால் எம்மை நடத்துபவரே ஸ்தோத்திரம். என் ஆவியின் கொடைகளை வலக்கையில் தந்தவரே ஸ்தோத்திரம். உம் கைவினையான எம்மை கைவிடாதவரே ஸ்தோத்திரம். நீர் தந்த அன்பின் கணவரை மனைவியை காப்பவரே ஸ்தோத்திரம். எமக்கு முன்னும் பின்னும் சூழ்ந்துள்ளவரே ஸ்தோத்திரம். நாங்கள் அமர்வதையும் எழுவதையும் அறிபவரே ஸ்தோத்திரம். என்றும் நிம்மதி தருபவரே ஸ்தோத்திரம். உம் முன்னிலையில் எம்மை வைத்திருப்பவரே ஸ்தோத்திரம். என் வேண்டுதலுக்கு செவி சாய்ப்பவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே எம்மை அறிபவரே ஸ்தோத்திரம். என்றும் உள்ள பேரன்பே ஆண்டவரே ஸ்தோத்திரம். இரவிலும் பகலை போல ஒளிர்பவரே ஸ்தோத்திரம். இருள் மூடாதவரே ஸ்தோத்திரம். என் வாழ்நாட்கள் குறித்து வைத்திருப்பவரே ஸ்தோத்திரம். என் உள்ளத்தை ஆய்ந்தறிபவரே ஸ்தோத்திரம். என் உள்ளத்தில் என்றும் நிலைப்பவரே ஸ்தோத்திரம். நான் நடக்க வேண்டிய வழியை கூட்டி செல்பவரே ஸ்தோத்திரம். எம்மை செம்மையான வழியில் நடத்துபவரே ஸ்தோத்திரம். எனக்கு விரைவாக உதவி செய்ய வருபவரே ஸ்தோத்திரம். எனக்கு புகலிடம் தந்தவரே ஸ்தோத்திரம். என் நலத்தில் அக்கறை உள்ளவரே ஸ்தோத்திரம். என் வேண்டுதலுக்கு செவி சாய்க்கிறவரே ஸ்தோத்திரம். வியத்தகு முறையில் எம்மை படைத்தவரே ஸ்தோத்திரம். உமது பெயரின் பொருட்டு உற்றவரின் உயிரை காப்பவரே ஸ்தோத்திரம். நம்பிக்கைக்குரிய ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் கட்பாறையும் கோட்டையும் ஆனவரே ஸ்தோத்திரம். என் களஞ்சியங்களை நிறைப்பவரே ஸ்தோத்திரம். என் புதல்வர்களை செழித்து வளர செய்பவரே ஸ்தோத்திரம். கொடிய வாளிலிருந்து எம்மை தப்புவிப்பவரே ஸ்தோத்திரம். உமது பேரன்பினால் என் பகைவர்களை அழிப்பவரே ஸ்தோத்திரம். உமது நலமிகு ஆவியை எனக்கு தந்தவரே ஸ்தோத்திரம். உடல் கொண்ட அனைத்தையும் புகழ வேண்டியவரே ஸ்தோத்திரம். உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். உள்ளங்களில் காயத்தை கட்டுபவரே ஸ்தோத்திரம். பொல்லோரை தரை மட்டும் தாழ்த்துகிறவரே ஸ்தோத்திரம். நல்லாரை விண் மட்டும் உயர்த்துபவரே ஸ்தோத்திரம். கடல் நீரை உள்ளங்கையால் கணக்கிடுபவரே ஸ்தோத்திரம். மலைகளை நிறைகோலால் நிரப்புபவரே ஸ்தோத்திரம். குன்றுகளை தராசால் நிரப்புபவரே ஸ்தோத்திரம். வானத்தை சான் அளவால் கணித்திட்டவரே ஸ்தோத்திரம். மண் உலகின் பகுதியை மரக்காலால் அழிப்பவரே ஸ்தோத்திரம்.
இறைவா, உம்மை யாருக்கு ஒப்பிடுவேன்? ஸ்தோத்திரம். உமக்கு நிகரான எதை கூறுவேன் ஆண்டவரே? ஸ்தோத்திரம். மண் உலகின் அடித்தளங்களை அமைத்தவரே ஸ்தோத்திரம். உலகின் விதானத்தின் மீது வீற்றிருப்பவரே ஸ்தோத்திரம். வான்வெளியை தரை சீலை போல விரிப்பவரே ஸ்தோத்திரம். என்றுமுள்ள என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். அஞ்சாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். கலங்காதே, நான் உன் கடவுள் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு வலிமை அளிப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உனக்கு உதவி செய்வேன் என்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் நீதியின் வலது கரத்தால் உன்னை தாங்குவேன் என்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உனக்கு எதிராய் வெகுண்டெழுவோர் இழி நிலையை அடைவர் என்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உன்னை எதிர்த்து இல்லாதொழிவர் என்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இஸ்ராயலின் தூயவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் மீட்பரான என் தேவனே ஸ்தோத்திரம். எம்மை கைவிடாத என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். பொட்டல் வெளியில் நீரூற்றை தோற்றுவிப்பவரே ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றை புறப்பட செய்பவரே ஸ்தோத்திரம். பாலை வனத்தில் கேதுரு மரங்களை வளர செய்பவரே ஸ்தோத்திரம். எங்கள் ஒன்றும் இல்லாமையை அறிபவரே ஸ்தோத்திரம். எங்கள் ஒன்றும் இல்லாமையை எல்லாம் ஆக்குபவரே ஸ்தோத்திரம். நானே ஆண்டவர் என்றவரே ஸ்தோத்திரம். என் பார்வையில் நீ விலையேற பெற்றவன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் உன்மேல் அன்பு கூறுகிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்றவரே ஸ்தோத்திரம். நீர் எனக்குரியவன் என்றவரே ஸ்தோத்திரம். தீயில் நடந்தாலும் சுட்டெரிக்கப்பட மாட்டாய் என்றவரே ஸ்தோத்திரம். நெருப்பு உன்மேல் பற்றாது என்றவரே ஸ்தோத்திரம். ஆறுகளை கடந்தாலும் மூழ்கடிக்கப்பட மாட்டாய் என்றவரே ஸ்தோத்திரம். அஞ்சாதே, உன்னை மீட்டு கொண்டேன் என்றவரே ஸ்தோத்திரம். உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்றவரே ஸ்தோத்திரம். உன்னை விடுவிக்கின்ற தேவன் நானே என்றவரே ஸ்தோத்திரம். நீங்கள் என் சாட்சிகள் என்றவரே ஸ்தோத்திரம். உயிரினங்கள் அனைத்திற்கும் உணவு கொடுப்பவரே ஸ்தோத்திரம். கண்கள் கலங்காதவாறு காப்பவரே ஸ்தோத்திரம். கால்கள் இடராதபடி நடத்துபவரே ஸ்தோத்திரம். உம் திருமுன் எம்மை கொண்டு வந்தவரே ஸ்தோத்திரம். தாயின் கருவில் எம்மை தெரிந்தெடுத்த தேவனே ஸ்தோத்திரம். என்னை கண்டிக்கும் என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எம்மை சாவுக்கு ஒப்பு கொடாதவரே ஸ்தோத்திரம். முழு மனதோடு தேடுபவருக்கு வருபவரே ஸ்தோத்திரம். பழி சொல்லையும் இழியவையும் அகற்றுபவரே ஸ்தோத்திரம். உமது வாக்கின்படி திடப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். பொய் வழியை விட்டு விலக்குபவரே ஸ்தோத்திரம். உமது திருச்சட்டத்தை எமக்கு கற்பிப்பவரே ஸ்தோத்திரம். எம்மை வெட்கமுற விடாதவரே ஸ்தோத்திரம். எமக்கு மெய்யுணர்வு தருபவரே ஸ்தோத்திரம். எம் வழிகள் எல்லாம் அறிபவரே ஸ்தோத்திரம். நல் வழியில் எம்மை நடத்துபவரே ஸ்தோத்திரம். என் மன்றாட்டை திருமுன் ஏற்றவரே ஸ்தோத்திரம். என்னை காக்கும் தேவன் நீர் உறங்குவதில்லை ஸ்தோத்திரம். நான் தேடும் இறைவன் நீர் அயர்வதில்லை ஸ்தோத்திரம். என் வலப்பக்கம் உள்ளவரே ஸ்தோத்திரம். எமக்கு நிழலாக எம்மோடு வருபவரே ஸ்தோத்திரம். எல்லா தீமையினின்றும் பாதுகாப்பவரே ஸ்தோத்திரம். நட்பேரும் நலமும் தருபவரே ஸ்தோத்திரம். உம் பிள்ளைகளின் பிள்ளைகளை காண்பாய் என்றவரே ஸ்தோத்திரம். சியோனிலிருந்து என்னை ஆசிர்வதிப்பவரே ஸ்தோத்திரம். வாழ்நாள் எல்லாம் நல் வாழ்வை காண்பாய் என்றவரே ஸ்தோத்திரம். உம் மனைவி கனி தரும் திராட்சை கொடி என்றவரே ஸ்தோத்திரம். உம் பிள்ளைகள் ஒளிவ கன்றுகள் போல் உம்மை சூழ்ந்திருப்பார்கள் என்றவரே ஸ்தோத்திரம். உம் பிள்ளைகளின் பிள்ளைகளை ஆசிர்வதிப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். உன்னிடம் உள்ள உன் பிள்ளைகளுக்கு ஆசி வழங்குவேன் என்றவரே ஸ்தோத்திரம். தன்னை நம்புவோரை தலைமுறை தலைமுறையாய் தாங்குபவரே ஸ்தோத்திரம். உயர்தர கோதுமை வழங்கி உயர்வடைய செய்பவரே ஸ்தோத்திரம். நம்பிக்கைக்குரியவரே என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். வான்வெளியே மதிநுட்பத்தால் உருவாக்கியவரே ஸ்தோத்திரம். கடல் மீது மண்ணகத்தை விரித்தவரே ஸ்தோத்திரம். பெருஞ்சுடர்களை உருவாக்கியவரே ஸ்தோத்திரம். பகலை ஆள கதிரவனை உருவாக்கியவரே ஸ்தோத்திரம். கலங்காதே, நானே உன் கடவுள் என்றவரே ஸ்தோத்திரம். இரவை ஆள நிலாவை
ஏற்படுத்தியவரே ஸ்தோத்திரம். மழை பெய்யும்படி மின்னலை உண்டாக்கியவரே ஸ்தோத்திரம். பூ உலகின் கடை எல்லை வரை மேகங்களை எழ செய்பவரே ஸ்தோத்திரம். காற்றை தன் கிடங்குகளிலிருந்து வெளிக்கொணர்பவரே ஸ்தோத்திரம். உன்னத ஒளியில் வெளிப்படுபவரே ஸ்தோத்திரம். பழி பாவங்களை போக்குபவரே ஸ்தோத்திரம். பழி சொல் அவமானங்களிலிருந்து காப்பவரே ஸ்தோத்திரம். என் பாவத்திற்கு பரிகாரம் தேடியவரே ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தண்டனையை ஏற்றவரே ஸ்தோத்திரம். எமக்காக சிலுவை சாவை ஏற்றவரே ஸ்தோத்திரம். எமக்காக சிலுவை அறைப்பட்டவரே ஸ்தோத்திரம். எமக்காக கரங்களை விரித்து மரித்தவரே ஸ்தோத்திரம். எமக்காக மண்ணிலே ரத்தம் சிந்தியவரே ஸ்தோத்திரம். எமக்காக கல்வாரி மலையிலே உயர்த்தப்பட்டவரே ஸ்தோத்திரம். எமக்காக மண்ணிலே 3 நாள் புதைக்கப்பட்டவரே ஸ்தோத்திரம். என் பாவங்களை அழித்து மண்ணிலே புதைத்தவரே ஸ்தோத்திரம். என் பாவத்தின் தண்டனையில் இருந்து எம்மை மீட்டவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த வாழ்வை எமக்கு தருபவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த தந்தையிடம் எமக்காக பரிந்து பேசுபவரே ஸ்தோத்திரம். பரிசுத்த ராஜ்யத்தில் எம்மை கொண்டு சேர்ப்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தம் நிறைந்த என் தந்தையே ஸ்தோத்திரம். பரிசுத்தம் நிறைந்த மறை பொருளே ஸ்தோத்திரம். நித்தியமும் ஜீவனும் ஆனவரே ஸ்தோத்திரம். நித்திய வெளிச்சமானவரே ஸ்தோத்திரம். என் பெருமூச்செல்லாம் அறிபவரே ஸ்தோத்திரம். தன் கூடாரத்தினுள் எம்மை மறைத்து காப்பவரே ஸ்தோத்திரம். என்னை தேற்றமும் கோலுக்காக நெடுங்கலிக்காக ஸ்தோத்திரம். என் தலையில் நறுமண தைலம் பூசுபவரே ஸ்தோத்திரம். என் பாத்திரமெல்லாம் நிரம்பி வலிய செய்பவரே ஸ்தோத்திரம். 1000 தலைமுறைக்கென வாக்குறுதி அளிப்பவரே ஸ்தோத்திரம். கானான் நாட்டை உனக்கு அளிப்பேன் என்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆற்றலும் அக்களிப்பும் திருமுன் உடையவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரின் மாட்சி உன்னிலே உதித்துள்ளது என்றவரே ஸ்தோத்திரம். ஆண்டவர் உன் மீது எழுந்தருள்வார் என்றவரே ஸ்தோத்திரம். பிற இனத்தார் உன் ஒளி நோக்கி வருவர் என்றவரே ஸ்தோத்திரம். கடலின் திரள் செல்வம் உன்னிடம் கொணரப்படும் என்றவரே ஸ்தோத்திரம். நானோ உன்னை பெருமைப்படுத்துவேன் என்றவரே ஸ்தோத்திரம். தலைமுறை தோறும் மகிழ்ச்சிக்கு உரியவராக்குவேன் என்றவரே ஸ்தோத்திரம். தலைவராகிய நானே விடுதலை அளிப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே உம் முடிவிலோ பேரொளியை என்றவரே ஸ்தோத்திரம். என் கடவுளே இனி உனக்கு மேன்மை என்றவரே ஸ்தோத்திரம். நீதியை விரும்பும் என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நான் பெருமகிழ்ச்சி அடைய செய்யும் என் கடவுளே ஸ்தோத்திரம். சியோனிலிருந்து ஆசி வழங்குகின்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது உழைப்பின் பயனை நீர் உண்பீர் என்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு அஞ்சுவோர் ஆசி பெறுவீர் என்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நலிந்தோரை கண் நோக்குபவரே ஸ்தோத்திரம். வாக்களித்த அனைத்தையும் செய்து முடிப்பவரே ஸ்தோத்திரம். என் வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை அறிபவரே ஸ்தோத்திரம். வியத்தகு அறிவு உடையவரே ஸ்தோத்திரம். என் அறிவுக்கு எட்டாத ஆற்றலானவரே ஸ்தோத்திரம். தண்டனை தீர்ப்பிலிருந்து காப்பவரே ஸ்தோத்திரம். போற்றுதலுக்குரிய என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம் முன்னிலையில் யார் நிற்க இயலும் என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நான் அஞ்சுகின்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களை வாழ செய்பவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களை பற்றிய கவலை உள்ளவரே ஸ்தோத்திரம். நீதிமான்களுக்கு மாட்சி மிக்க முடியை கொடுப்பவரே ஸ்தோத்திரம். உமது வலிமை மிகு புயத்தால் எம்மை பாதுகாப்பவரே ஸ்தோத்திரம். வெல்ல முடியாத கேடயமாக தூய்மையை கொண்டிருப்பவரே ஸ்தோத்திரம். ஞானத்திற்கு வழிகாட்டியான என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்வை பற்றி யோசிப்பவரே ஸ்தோத்திரம். நீடி ஆயுளால் நிறைவளிப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். என் பெயரை அறிந்துள்ளவர்களை பாதுகாப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். நான் சறுக்கும் போது என்னை தாங்குகின்ற பேரன்பே ஸ்தோத்திரம். வேடரின் கண்ணில் இருந்து எம்மை காப்பவரே ஸ்தோத்திரம். கொள்ளை நோயில் இருந்து தப்புவிப்பவரே ஸ்தோத்திரம்.
தன் சிறகுகளால் எம்மை அணைத்துக் கொள்பவரே ஸ்தோத்திரம். தம் இறக்கைகளின் கீழ் புகலிடம் தருபவரே ஸ்தோத்திரம். இரவின் திகிலுக்கும் அஞ்ச வேண்டாம் என்றவரே ஸ்தோத்திரம். பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கு அஞ்ச வேண்டாம் என்றவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரை புகலிடமாக கொண்டவர் காக்கப்படுவார் என்றவரே ஸ்தோத்திரம். உன்னதரை உறைவிடமாக கொண்டவர் உயர்த்தப்படுவீர் என்றவரே ஸ்தோத்திரம். வாதை உன் கூடாரத்தை நெருங்காது என்றவரே ஸ்தோத்திரம். நீ செல்லும் இடங்களுக்கு உன்னை காக்க தூதர்களை அனுப்புவேன் என்றவரே ஸ்தோத்திரம். என் மீது அன்பு கூர்பவரை என்றும் காப்பேன் என்றவரே ஸ்தோத்திரம். என் வல்லமையை அமைதியின் எல்லையாய் மாற்றுபவரே ஸ்தோத்திரம். அனைத்துலகின் ஆண்டவரே ஸ்தோத்திரம். விண்ணையும் மண்ணையும் கடந்த மாட்சியுடையவரே ஸ்தோத்திரம். எளியோருக்கு ஆறுதல் அளிப்பவரே ஸ்தோத்திரம். உடைந்த உள்ளத்தோரை குணப்படுத்துபவரே ஸ்தோத்திரம். உடைந்த உள்ளத்தின் காயத்தை கட்டுபவரே ஸ்தோத்திரம். தடுகி விழுகிற யாவரையும் தூக்கி விடுகிறவரே ஸ்தோத்திரம். இரக்கமும் கனிவும் உள்ளவரே ஸ்தோத்திரம். எளிதில் சினம் கொள்ளாதவரே ஸ்தோத்திரம். பேரன்பு கொண்டவரே ஸ்தோத்திரம். எல்லோருக்கும் நன்மை செய்பவரே ஸ்தோத்திரம். தாம் உண்டாக்கிய அனைத்திற்கும் இரக்கம் காட்டுபவரே ஸ்தோத்திரம். தாழ்த்தப்பட்ட யாவரையும் தூக்கி விடுபவரே ஸ்தோத்திரம். தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களுக்கு அண்மையில் இருப்பவரே ஸ்தோத்திரம். படைகளின் தலைவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். பாலை நிலத்தை ஏதேன் போல் அமைப்பவரே ஸ்தோத்திரம். பால் இடங்களை உமது தோட்டம் போல் ஆக்குபவரே ஸ்தோத்திரம். என்றென்றும் நிலையான விடுதலை தருபவரே ஸ்தோத்திரம். வானத்தை விரித்து பரப்பியவரே ஸ்தோத்திரம். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர் என்றவரே ஸ்தோத்திரம். வேற்றினத்தார் நடுவே நிந்தைக்கு ஆளாக மாட்டாய் என்றவரே ஸ்தோத்திரம். உலகின் நடுவரான ஆண்டவரே ஸ்தோத்திரம். தலைமுறை தோறும் நம்பத்தக்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். மேன்மையான திருநாமம் உடையவரே ஸ்தோத்திரம். அஞ்சுவதற்குரிய பெயரை உடையவரே ஸ்தோத்திரம். இரக்கமும் நீதியும் உடையவரே ஸ்தோத்திரம். தூயாதி தூயவரே ஆண்டவரே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஆண்டவரே ஸ்தோத்திரம். என் பங்கு அரணுமான ஆண்டவரே ஸ்தோத்திரம். என்னை பெயர் சொல்லி அழைத்த என் கடவுளே ஸ்தோத்திரம். என் வாழ்வின் முடிவில் உம் ஆட்சியில் ஏற்றுக்கொள்பவரே ஸ்தோத்திரம். நாங்கள் செய்பவற்றில் வெற்றியை அருள்பவரே ஸ்தோத்திரம். என் வாழ் நாட்களை அறிபவரே ஸ்தோத்திரம். என் அபய குரலுக்கு செவிசாய்ப்பவரே ஸ்தோத்திரம். அனைத்துலகோரும் ஆர்ப்பரிக்க வேண்டிய ஆண்டவரே ஸ்தோத்திரம். அனைவரும் மகிழ்வுடன் வணங்க வேண்டிய கடவுளே ஸ்தோத்திரம். மகிழ்ச்சி நிறை பாடலுக்கு பாத்திரமானவரே ஸ்தோத்திரம். தூயகத்தின் இறைவனே ஸ்தோத்திரம். எல்லையிலா மாண்பு உடையவரே ஸ்தோத்திரம். அனைத்துலகும் போற்ற வேண்டியவரே ஸ்தோத்திரம். சியோனிலிருந்து மக்களை காப்பவரே ஸ்தோத்திரம். போற்றுதலுக்குரிய என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். கதிரவனும் நிலாவும் போற்ற வேண்டியவரே ஸ்தோத்திரம். ஒளி வீசும் விண்மீன்களுக்கு போற்ற வேண்டியவரே ஸ்தோத்திரம். விண்ணுலக வானங்களும் போற்ற வேண்டியவரே ஸ்தோத்திரம். சியோன் மலையிலிருந்து ஆட்சி புரிபவரே ஸ்தோத்திரம். எம்மை என்றும் ஆட்சி புரிபவரே ஸ்தோத்திரம். என்னாலும் என் மீது இரக்கம் உள்ளவரே ஸ்தோத்திரம். வழியும் சத்தியமும் ஜீவனுமான என் தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றும் அழியாத சத்தியமே ஸ்தோத்திரம். விரைவில் மறுபடியும் வரவிருப்பவரே ஸ்தோத்திரம். அனைவரும் காண மேகங்கள் சூழ வருபவரே ஸ்தோத்திரம். விண்ணக வெண்குதிரை மீது ஏறி வருகிறவரே கடவுளின் வாக்கே ஸ்தோத்திரம். விண்ணுலகமும் மண் உலகமும் கீழ் உலகமும் விழுந்து வணங்க வருபவரே ஸ்தோத்திரம். மறைவான அனைத்தையும் திருமுன் கொண்டு வருபவரே ஸ்தோத்திரம். நீதி தீர்ப்பு தர வல்லவரே ஸ்தோத்திரம். அனைத்தையும் புதிதாக்குகின்ற என் ஆண்டவரே ஸ்தோத்திரம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவரும் ஆகிய பரிசுத்தரே என் கடவுளே, உம்மை அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் துதிக்கிறேன். ஆமேன்.